வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஷைனி ஸ்டார் சேனல். ஆப்பிரிக்காவில் உள்ள சவானா புல்வெளி பல்வேறு விலங்குகள் மற்றும் தாவரங்களை கொண்டு பல உயிர்கள் வாழும் தன்மை மிக்கதாக விளங்குகிறது. அங்கே பல்வேறு வகையான பறவைகள் காணப்படுகின்றன. ஆப்பிரிக்கா சவானாவின் பிரபலமான பறவைகள் மிக அழகானவை. அவ்வாறு பிரபலமான பறவைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ஆக்ஸ்பக்கர் பறவை. ஆக்ஸ்பக்கர் பறவை ஆப்பிரிக்கன் சவானாவில் காணப்படும் ஒட்டக சிவிங்கி, வரிக்குதிரை, இம்பாலா மான்கள், காட்டெருமைகள், நீர் யானைகள் உள்ளிட்ட விலங்குகளின் உடலில் காணப்படும் உண்ணிகள், ஈக்கள் ஆகியவற்றை உண்டு வாழும் பறவையாகும். இந்த பறவைகளில் சிவப்பு அலகு மற்றும் மஞ்சள் அலகு கொண்ட ரெட் பில்டு ஆக்ஸ்பக்கர், எல்லோ பில்டு ஆக்ஸ்பக்கர் என இரண்டு வகைகள் உள்ளன. இரண்டாவதாக சாம்பல் கிரீட கொக்கு. இது ஆப்பிரிக்கன் சவானாவில் உள்ள கொக்கு குடும்பத்தை சார்ந்த பறவையாகும். இது உகாண்டாவின் தேசிய பறவையாகும். இது உகாண்டா நாட்டின் கொடியில் இடம்பெற்றுள்ளது. தற்போது இது அழிந்து வரும் இனமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக லிலாக் பிரஸ்டட் ரோலர். இது ஆப்பிரிக்கன் சவானாவில் காணப்படும் ரோலர் எனப்படும் பழைய உலகத்தை சேர்ந்த பறவையாகும். இது கென்யாவின் தேசிய பறவையாக உள்ளது. இது ஆப்பிரிக்க பறவையினங்களில் வண்ணமயமான ஒன்று. இதனுடைய வண்ணங்கள் எல்லோருடைய கண்களையும் கொள்ளையடிக்கும். நான்காவதாக சவுத்தன் கிரவுண்டு ஹார்ன்பில். சவுத்தன் கிரவுண்டு ஹார்ன்பில் ஆப்பிரிக்கன் சவானாவில் காணப்படும். இது தரையில் வாழும் இருவாச்சி வகையினுள் பெரியது. இது அழிந்து வரும் இனங்களின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. ஆண் பறவையின் தொண்டை பகுதி அடர் சிவப்பாகவும், பெண் பறவையின் தொண்டை பகுதி நீலத்துடன் கூடிய ஆரஞ்சு வண்ணத்திலும் இருக்கும். ஐந்தாவது ஆப்பிரிக்கன் ஹூப்பி. இப்பறவையின் தலையில் உள்ள இறகானது பங்கு போன்று இருக்கிறது. இதனுடைய அலகு பாதி வளைந்து நீண்டுள்ளது. இப்பறவை கத்தும்போது தலையின் உச்சியில் உள்ள இறகானது விசிறி போல் விரிகிறது. இது தன்னுடைய சத்தம் மற்றும் உச்சியில் உள்ள இறகால் பறவை பிரியர்களை கவர்ந்து இழுக்கிறது. ஆறாவது ஆப்பிரிக்கன் மாஸ்கி வீவர். முதிர்ந்த ஆண் பறவையின் தொண்டை, அலகு உள்ளிட்ட முகப்பகுதியானது கருப்பாகவும், ஏனைய உடல் பகுதி அடர் மஞ்சளாகவும், கண்கள் சிவப்பாகவும், இறக்கையானது மஞ்சள் கலந்த பச்சையாகவும் இருக்கிறது. எனவே இப்பறவையின் முகப்பகுதி பார்ப்பதற்கு மாஸ்க் அணிந்திருப்பது போல இருக்கிறது. ஏழாவதாக தரைப்பருந்து. தரைப்பருந்து ஆப்பிரிக்கன் சவானாவில் அதிகமாக தரையில் காணப்படும் கொன்றுண்ணி பறவை ஆகும். இது நெடுங்கால் பாம்பு பருந்து, நெடுங்கார் கழுகு என்றும் அழைக்கப்படுகிறது. இப்பறவை சூடான், தென்னாப்பிரிக்கா ஆகியவற்றின் சின்னங்களில் இடம்பெற்றுள்ளது. எட்டாவதாக நெருப்பு கோழி. இன்றைக்கு உலகில் வாழும் பறவைகளில் நெருப்பு கோழியே பெரியது. இது சுமார் 8 அடி உயரம் வரை வளரும். பறக்க முடியாத இது பழமையான பறவைகளில் ஒன்று. இது நீண்ட கழுத்தையும் கால்களையும் கொண்டவை. மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. நெருப்பு கோழியின் முட்டையே உலகில் மிகப்பெரிய முட்டைகள் ஆகும். ஒன்பதாவதாக மாராப்பு நாரை. இப்பறவை துப்புரவாளராக செயல்படுகிறது. அதற்கு ஏற்றாற்போல் இதனுடைய தலை வழுக்கையாகவும் கழுத்து நீண்டும் உள்ளது. இவை கழுகுகளுடனே அதிகமாக காணப்படும். ஆனால் இவற்றின் நடத்தைகள் வேறு விதமாக இருக்கும். இவை பார்ப்பதற்கு அசிங்கமாக இருந்தாலும் இவை பறக்கும்போது அழகாக தோன்றும். பத்தாவதாக வெள்ளை முதுகு பிணந்தின்னி கழுகு. இது ஆப்பிரிக்க கழுகு என்றும் அழைக்கப்படுகிறது. இறந்த உடல்களை தின்று சிறந்த துப்புரவாளராக இது செயல்படுகிறது. இது பார்க்க அழகற்ற கனத்த பறவையாகும். இதனுடைய கழுத்து தலைமுடியின்றி சுருக்கம் விழுந்து காணப்படும். இது உயர்ந்த மரங்களில் கூடு கட்டி ஒரே ஒரு முட்டை தான் இடுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம ஷைனி ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.